Hi friends, I am T Devi, 10% லெவலில் இருக்க VNTவின் பிரின்சஸ் டீம்லேருந்து பேசுகிறேன். ஸோ நான் இன்றைக்கி வந்துட்டு நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிற பிபி க்ரீமை பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நம்மள அஷூரில் வந்துட்டு பிபி க்ரீம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா SPF 30+ இதில் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து எல்லா ஸ்கின் டைப் இருக்கவங்களும் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். இதை யூஸ் பண்ணுறதும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக யூஸ் பண்ணலாம். நம்ம வந்துட்டு டெய்லி வந்துட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறமா இதை வந்துட்டு ஒரு மிளகு சைஸ் எடுத்து நம்மளுடைய ஃபேஸு அப்புறமா வந்துட்டு சிக்கு அப்புறமா சின் ஸோ நோஸு அதுக்கப்புறம் நெக்கு எல்லா இடத்துலையும் வந்துட்டு டேப் பண்ணி, அதாவது டாட்டாக வச்சுட்டு டேப் பண்ணி யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அதே மாதிரி நமக்கு வந்துட்டு அந்த ப்ரஷ்ஷு இல்லைனா வந்துட்டு அந்த ஸ்பாஞ்ச் வச்சு பண்ணும்பொழுது இன்னும் நமக்கு நல்லா ஈவனாக கிடைக்கும். அதே மாதிரி இதில் வந்துட்டு எல்லா ஸ்கின் டைப்புக்குமே கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணலாம். இது வந்துட்டு நமக்கு 400 எம்ஆர்பி வந்து பார்த்திங்கன்னா 400 ருபீஸ், நமக்கு டிபி ப்ரைஸில் வந்து 340 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. இதில் வந்துட்டு நமக்கு கிடைக்கக்கூடிய பிவி வந்து பார்த்திங்கன்னா 11 பாயிண்ட் சம்திங் பிவி வந்துட்டு நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. உண்மையாகவே இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே யூஸ் ஆகும். இது வந்துட்டு நம்ம வெளியே போகிறதுக்கு பிஃபோராக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் பிஃபோராக இதை போட்டுட்டு போனோம் அப்படின்னா ஈவினிங் வரைக்குமே இந்த மேக்கப் வந்துட்டு கலையாமல் இருக்கும் இல்லையா, அந்த லுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி இது நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும்பொழுது அந்த ஈவன் டோன், அதாவது அன்ஈவனாக இருக்கும் இல்லையா டோன்ஸு, நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும்பொழுது நம்மளுக்கு இருக்க குட்டி குட்டி பிளாக் ஸ்பாட்ஸ் மறையும். அதே மாதிரி டோன் வந்துட்டு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி அந்த ஈவன் டோனாக மாறிடும். நம்மளுக்கு ஸ்கின் ஃபுல்லாகவே வந்துட்டு ஒரு நல்ல கலர் வந்துட்டு கொடுக்கும், லுக் கொடுக்கும். அதே மாதிரி நம்ம கழுத்துக்கும் சேர்த்து அப்ளை பண்ணுவோம், அது அந்த இடத்துலேயே வந்துட்டு நம்மளுக்கு ஒரு நல்ல ஈவன் டோன் கிடைக்கும். கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்ல ப்ராடக்ட்டு. தேங்க்யூ. விஷ் யூ வெல்.